ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு நம்ம உடனே கொஞ்சம் தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்றதோடையும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்டா இதோடையும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் ஃப்ரிட்ஜில் வேறு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் வரை இருக்கும். பிடிச்சிருந்தா ஃபுட்டி வித் மெனு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம ஹசீனா சித்திக் சேனலை நீங்கள் ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நம்ம பயறு கஞ்சி, பருப்பு, சாம்பாருக்கு பருப்பெல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அந்த டைமில் ஒரு சின்னதாக ஒரு குட்டி கிண்ணம் இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு குக்கரை அடைச்சி விட்டுடுங்க. இந்த நுரையில் வெளியே ஃபஸ்ட்டு டிப்ஸு இது ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப்ஸு, பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் வைக்காதீங்க. மாவு பிசைஞ்ச உடனே நம்ம பூரியை போட்டுடணும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, வெயிட் பண்ணக்கூடாது. ஆயில் இது மேலே விட்டு விட்டு எடுத்தால் பூரி பஃப்னு வந்துடும். எந்த ஆயிலுமே குடிக்கலை. உங்களுக்கு பூரி பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரெஸ்ஸு நம்ம ஃப்ரை பண்ணதுக்கு ஃபிஷ் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிளறி எல்லாம் விடக்கூடாது. இதே மாதிரி அலசி விட்டுக்கிடுங்க. அப்போ ஃபிஷ் எல்லாம் தானாகவே நமக்கு சட்டியில் பிடிக்காமல் இலை வந்துடும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கு வீட்லேயும் ரவை இருக்கும். ரொம்ப அதிக நாள் இருக்கணும்னா இதே மாதிரி நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வண்டு வராமல் தடுத்துடும், பூச்சிகள்லாம் வராது. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிடுங்க. 5வது டிப்ஸ், இந்த கருகின பாத்திரத்தை எப்படி வெளுக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுக்கிடுங்க. தண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம துணி கழுவக்கூடிய துண்டு சோப்பெல்லாம் இருக்கும், மேலே தேய்க்கக்கூடியது குளிக்கிற சோப்பெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டு இருந்துச்சுன்னா அதை வேணால் நம்ம சின்ன சின்னதாக உரசி எடுத்து போட்டுக்கிடலாம், இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கிடலாம். இப்போது நான் டிட்டர்ஜென்ட் பவுடர் ஒரு ஸ்பூன் போட போகிறேன். நல்லா கொதி வரட்டும். வந்தவரை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை பளிச்சுன்னு ஆக்கிடலாம். நல்லா தேய்ச்சி நம்ம எடுத்துடலாம். பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதே மாதிரி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் மிளகா பொடி வத்தல் மிளகா பொடி இதில் வச்சுருக்கேன். மிளகா பொடி நம்ம ஃபேஸரில் வச்சுருந்தோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அந்த கலர் அப்படியே இருக்கும், வாங்குகிறோமோ அதே கலரில் இருக்கும். இப்போ நம்ம பாட்டிலில் எடுத்து பார்க்கலாம். நம்ம மல்லிப்பொடி, பெருஞ்சீரப்பொடி, வத்தல் பொடி எதுனாலும் அப்படியே வச்சுருந்தா அந்த கலர்லேயும் இருக்கும், அந்த காரத்துலேயும் இருக்கும். எதுனாலும் நீங்கள் இதே மாதிரி வச்சுக்கிடலாம். பார்த்தீங்களா, அந்த கலர்லேயே தான் இருக்குது பாரு. நீங்கள் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலலாம் வியாபாரி கொடுத்த கதவு அடைக்கும்போது எடுக்கும்போது நல்ல சவுண்டு கேட்கும்.
அப்போ டால்கம் பவுட்ரை வந்து நீங்கள் வந்து அதில் தட்டி விட்டால் போதும். அப்போ நமக்கு இந்த சவுண்ட் இருக்காது. முகத்துக்கு போடக்கூடிய பவுட்ரு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள்.